கிளாஸ்கோல வெதர் வந்து மைனஸில் போயிட்டுருக்கு. மெயினாக பர்த்டேக்கும் கோல்டு வந்துருச்சு. அதனால ஈவினிங் நல்லா ஹாட்டாக சூப் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு யோசித்தேன். எனக்கு சிக்கனை விடைக்கும் மட்டன் வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருந்தது. அதனால போன் அண்ட் ஃப்ளஷோட மட்டன் எடுத்திருக்கேன். அதில் மஞ்சத்தூள், எல்லா ஸ்பைசஸும் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டை, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய், அப்புறம் பே லீஃப் இதெல்லாம் போட்டிருக்கேன். ஜீரகம், பெருஞ்சீரகம், அப்புறம் ஆனியன், இஞ்சி பூண்டை கொஞ்சம் சதைச்சு போட்டிருக்கேன். அண்ட் கறி லீஃப் எடுத்திருக்கேன். நல்ல சால்ட் போட்டுக்கலாம். மெயினாக வந்து நான் கொரியாண்டர் பவுடர் உடைக்கும் கொரியாண்டர் சீட் போட்டிருக்கேன். அது நல்லாயிருக்கும். அண்ட் ஆல்ரெடி நம்ம கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கிற பெப்பரை விடைக்கும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக கிரைண்ட் பண்ணி ஆட் பண்ணோம் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ஒரு 5 விசில்ஸ் வந்து நம்ம குக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக கீல கொஞ்சம் ஆனியன், கறி லீஃபை வறுத்து போட்டோம் அப்படின்னா சூப் வந்து செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு இந்த சூப் வந்து அவ்வளோ ரிஃப்ரெஷிங்காக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். See you soon. Bye.